வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம மினி வாட்டர் ஹீட்டர் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம விவசாய கூட்டமைப்புங்க. விவசாய கூட்டமைப்புக்கும் மினி வாட்டர் ஹீட்டருக்கு என்ன சம்மந்தம்னு நீங்கள் கேட்க வேண்டாம். அதாவது நம்ம கூட்டமைப்பில் 1000 விவசாயிகள் கொண்ட ஒவ்வொரு நிறுவனம் நிறுவி இருக்கிறோமுங்க. அந்த மாதிரி ஒரு 6 கம்பெனிகள் நம்மளோட இணைஞ்சிருக்கிறோம். இப்போ எங்கள் 6000 விவசாயிகளுக்கு தேவையான விவசாய கருவிகள் மற்ற இதே நாங்கள் குறைஞ்ச விலையில் பண்ணிக்கிற மாதிரி சில வீட்டு உபயோகப் பொருட்கள் தேவைப்பட்டது. அந்த அடிப்படையில் நாங்கள் வாங்கும்பொழுது எங்களுக்கு டீலர் ப்ரைஸில் கிடச்சிச்சு. அதை நாங்கள் எங்கள் விவசாயிகளுக்கு நாங்கள் பகிர்ந்து வச்சுக்கிறோம். அதாவது நீங்கள் வேறு எங்கேயுமே கிடைக்காத இந்த வேலையில் எங்களுக்கு இந்த வாட்டர் ஹீட்டர் கிடச்சிச்சு. நாங்கள் ஒரு 3 கம்பெனியை அனலைஸ் பண்ணி அதில் தரமானதாக பார்த்து நாங்கள் வாங்கினோம். அப்படி வாங்கும்பொழுது நம்ம ஒரு 500 பீஸ் அந்த மாதிரி எடுக்கும் பொழுது எங்களுக்கு டீலர் விலையில் கொடுத்தாங்க. அதையே நாங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்குறோம். அதை ரெகுலராகவும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைப்படுது. அந்த சீசன் அப்போ நம்ம விவசாயிகள் வாங்கினாங்க, அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கேட்குறாங்க. அந்த மாதிரி வாங்குறதுனால நமக்கு டீலர் அதிக அளவில் நம்ம கொள்முதல் பண்ணும் பொழுது குறைவான விலையில் கிடைக்குதுங்க. அதை மற்றவங்களுக்கும் நம்ம ஒரு நல்ல விலையில் ஒரு லாபம் மற்ற மக்களும் நம்ம விவசாயிகளும் லாபம் அடைட்டுங்கிறதுக்காக நம்ம அதையும் குறைவான விலையிலேயே கொடுக்குறோம். இப்போ முதலியெல்லாம் வாட்டர் ஹீட்டர் பார்த்திங்கன்னா ஒரு 5000 ரூபா 10000 ரூபா அந்த மாதிரி அளவு செலவு பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கு ப்ளம்பிங் ஒர்க் அந்த மாதிரி எல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா 2 விதமாக பண்ணலாமுங்க. நம்ம ஒரு யோசனையில் ஏற்கனவே ஒன்று இருக்குது. அதாவது டேங்க்லேருந்து வர்ற பைப்பில் கனெக்ட் பண்ணி நம்ம சூடு பண்ணிக்கிற மாதிரி ஒரே நிமிஷத்தில் சூடாகிடுதுங்க. அதாவது தண்ணி உள்ளே போய் வெளியே வரையில் சுடு தண்ணியாக வந்துடுதுங்க. பயன்பாட்டுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதில் என்னென்ன கொடுத்துருக்குறாங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாமுங்க. இதில் 2 மாடல் வருதுங்க பேசிக்காக. அதாவது பேசிக் மாடலில் சுவிட்சு வெளியில் இருக்குங்க. அதாவது பாத்ரூம்குள்ளே நம்ம ஹீட்டரை மாட்டிட்டேன்னு சொன்னால் வெளிப்பக்கமாக சுவிட்சு வச்சுக்கிற மாதிரி ஒன்று இருக்குங்க. இன்னொரு அட்வான்ஸ் மாடல் பாத்ரூம்குள்ளேயே நம்ம அந்த ஹீட்டரை ஒட்டியே சுவிட்சு வருங்க. 2 மாடல் இருக்குது. இப்போ நம்ம 2யுமே பார்த்துடலாங்க. இது பேசிக் மாடலுங்க. நம்ம மஞ்சள் விவசாயிகள் சங்கம்ங்கிறதுனால எல்லாத்தையுமே மஞ்சள் கலரில் நம்ம சூஸ் பண்ணிக்கிட்டோம். ஃபஸ்ட்டு பேசிக் மாடல் பார்த்துடலாங்க. பேசிக் மாடல் பார்த்திங்கன்னா இது 16 ஆம்ஸு ப்ளக்கு. இதில் நம்ம இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ஹோஸுங்க. இந்த ஹோஸ் நம்ம ஹீட்டருக்கு நம்ம பைப் லைனில் இருந்து தண்ணி எடுத்து கொடுக்குறதுக்கான ஹோஸு. இது நம்ம டேப் நம்ம அந்த தண்ணி குழாயில் செருவிக்கிறதுக்கு, அதாவது ஃப்ளெக்சிபிளாக இருக்குங்க. அது என்ன சைஸ் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி விரிவடைஞ்சுக்கு. இதை ஒரு எண்டில் நம்ம இதை கனெக்ட் பண்ணிக்கணுங்க. இதை நல்லா ஃபுல்லாக நம்ம மேலே ஏற்றி விட்டுட்டோம்னா தண்ணி லீக் ஆகாத இருக்குங்க. இதுதான் நம்ம தண்ணி உள்ளே ஃபஸ்ட்டு வர்றது. இன்னொரு எண்டு இது இந்த பாட்டம் சைடு இதில் கீழே கனெக்ட் பண்ணிக்கணுங்க. அதுக்காக வேண்டி இதுலேயே ஒரு காலர் கொடுத்துருப்பாங்க. பார்த்திங்கன்னா இந்த ரெண்டும் செவுத்தில் நம்ம இதை வச்சு ஸ்க்ரூ பண்ணிட்டோன்னு சொன்னால் 2 ஹோல்ஸ் மட்டும் போட்டு இதை ஸ்க்ரூ பண்ணிட்டோம்னா இதில் நம்ம மாட்டிக்கலாமுங்க. அதுக்காக இது கொடுத்துருக்குதுங்க. இதில் ஒன்று கீழே கனெக்ட் பண்ணிக்கிறது. இதுதான் தண்ணி இன்புட் உள்ளே போகிற ஏரியாங்க. இதை உள்ளே கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் ஓஸ் கொஞ்சம் ஒரு அடி நீள ஓஸ் போட்டால் கொஞ்சம், ஏன்னா இது வழக்கமாக என்ன பண்ணுவோங்கன்னா பைப்பு 2.5 அடி உயரத்தில் இருக்குங்க. அதுக்கு மேலே ஒரு 4 அடி 5 அடிக்கு மேலே வச்சுட்டா நாம் குளிக்கும் பொழுது தண்ணி இது மேலே தெறிக்காமல் இருக்குங்க. பட்டாலும் ஒன்றும் ஆகாது. இருந்தால் கூட சேஃப்டிக்காக நம்ம மேலே உயரமாக வச்சுருவோம். அதனால் ஒரு அடி ஓஸ் வேணும்னா இதில் கனெக்ட் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் கீழே பக்கெட்டு விட்டு தெறிக்காமல் இருக்குங்க. நம்ம அது இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கீழே வர்ற மாதிரி வைக்கணும் அப்படின்னா இதை கனெக்ட் பண்ணி ஓஸை நம்ம இதில் கனெக்ட் பண்ணிக்கலாங்க. இது ஒரு பக்கமாக விழுகுங்க. இல்லை இதை மட்டும் மாட்டிட்டால் கூட ஒரு பக்கமாக விழுகும். எக்காரணம் கொண்டு வெளியே வர்ற தண்ணியை அடைக்கக்கூடாதுங்க. வெளியே வர்ற தண்ணியை அடைச்சிங்கன்னா இதில் ஃபுல்லாக மேலே ஏறி எல்லாம் ஷார்ட் ஆயிரும். அதனால் வெளியே வர்ற தண்ணியை அடைக்கக்கூடாது.
இது ஒரு மாடலுங்க. இதுக்கு வந்து நம்ம வெளியில் வந்து கனெக்ஷன், அதாவது சுவிட்ச், மெயின் சுவிட்சை வந்து பாத்ரூமுக்கு வெளியில் இருந்துச்சுன்னா அப்படி வச்சுக்கலாம். அல்லது வெளிப்பக்கமே சுவிட்ச் இருக்குதுன்னு சொன்னால் தண்ணி இருந்ததுன்னா அங்கேயே பிடிச்சி கூட உள்ளே எடுத்துகிட்டு போகலாங்க. இது அந்த டைப்பு. அதுலேயே இன்னொரு மாடலில் எக்ஸ்ட்ரா இப்போ சேம் அதே தாங்க எல்லாமே, அதனோட அட்டாச்மெண்ட் எல்லாமே அதுதான் கொடுக்குறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குங்க. இது தண்ணி நம்ம குளிக்கும்போது தண்ணி தேவையினாலும் கூட போட்டு விட்டுக்கலாமுங்க. ஆன் ஆஃப் சுவிட்சு. எக்ஸ்ட்ரா வந்து ஒரு எம்சிபி இருக்குங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிக்கிற மாதிரி, ஏதாச்சும் ட்ரிப் ஆச்சுன்னா உள்ள ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால் இது ஆன் ஆஃபுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ கட் ஆஃப் இல்லை. நம்ம இந்த மாடல் அட்வான்ஸ் மாடலில் தண்ணி உள்ளே, அதாவது ஹீட் ஆகிட்டு இருக்கும்போது டேங்கில் தண்ணி இல்லாத தீர்ந்து போச்சுனாலோ அல்லது பைப் லைனில் ஏதாவது ஒரு காரணத்தினால தண்ணி உள்ளே இதுக்குள்ளே வரல, ஹீட்டருக்குள்ளே வரலினாலோ இது ஆட்டோமேட்டிக்காக மேலே தூக்கிக்கிங்க. அப்படி வரும்பொழுது என்ன ஆகும்னா இதுக்கான அந்த ப்ளம்பட்டுக்கு போகிற பவர் வந்து கட் ஆயிருங்க. ஹீட்டருக்கு போகிற பவர் கட் ஆயிரு, ஹீட் ஆகாது. அப்போ இந்த ரெட் லைட் எரியுங்க. திரும்பவும் நம்ம பயன்படுத்தும் போது இதை ஒரு முறை அழுத்தி விட்டால் போதுங்க, மறுபடியும் ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் தண்ணி இது வழியாக உள்ளே கொடுத்து இது வழியாக வெளியே வரும்பொழுது அடுத்த செகண்டே ஹீட்டாக வந்துடுங்க. ஒரு பக்கெட் நிரம்புறதுக்கு 1 நிமிஷம் தான் தேவைப்படுங்க. 1 நிமிஷத்தில் 1 பக்கெட் தண்ணி ஹீட் ஆகிக்குங்க. ரொம்ப எளிமையாக இருக்குது, பாதுகாப்பாகவும் இருக்குதுங்க. ஏழை எளிய மக்களுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குது இது. ஏன்னா 5000 10,000 போட்டு ஹீட்ரு வாங்க முடியாது. நம்ம ஹீட்டரை எப்படி உபயோகப்படுத்துங்கிறத ஒரு டெமோ பார்த்துடலாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மினி வாட்டர் ஹீட்டரை நம்ம இப்போ வாங்கிட்டோம். அதை வந்து வீட்டில் எப்படி ஃபிட் பண்ணுறது, எப்படி பயன்படுத்துறதுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா 2 ஹோல்ஸ் இருக்குங்க. நம்ம சவுத்தில் வந்து இந்த மாதிரி 2 ஆணி அடிச்சுக்குங்க. நம்ம பவர் கேபிள் வந்து 16 ஆம்ஸ் கேபிள், அதை வந்து மேலால் வச்சுக்கணும். ஏன்னா எப்போவுமே வந்து 6 அடிக்கு மேலே வச்சுட்டா தான் நம்ம குளிக்கும்போது அது தண்ணி மேலே படாமல் இருக்குங்க. பாத்ரூம்குள்ளே மாட்டுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி, பாத்ரூமுக்கு வெளியில் மாட்டுறோன்னா கீழாலேயே மாட்டி தண்ணி பிடிச்சி எடுத்துகிட்டு போகலாங்க. பாத்ரூம்குள்ளே மாட்டும் பொழுது பவர் கேபிள் ஹைட்டில் இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தது கீழே வந்து நம்ம ஹீட்ரு மாட்டணும். பவர் கேபிள் ஹைட்டில், அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி 2 ஆணியை மட்டும் நம்ம செவுத்தில் அடிச்சிட்டுங்க. ரொம்ப சிம்பிள், அதுலேயே ஃபிட்டிங் கொடுத்துருப்போங்க. அவ்வளோதாங்க. எப்படி இன்சர்ட் பண்ணிடணும். நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குற ஓஸுங்க, இந்த காலரை இதில் டைட் பண்ணிவிட்டு ஓஸை செருவிட்டோம்னு சொன்னால் இதுதான் நம்ம தண்ணி வர்ற குழாயில் கொண்டு போய் கனெக்ட் பண்ணுற பகுதிங்க. பாருங்க, வெரி சிம்பிள். இது ஒன்றும் இல்லை, நாம் இப்படி மாட்டி விட்டுட்டு ஃபஸ்ட்டு தண்ணி திறந்து விட்டுறணுங்க. ஃபஸ்ட்டு தண்ணி திறந்து விட்டு பக்கெட்டில் தண்ணி விழுக ஆரம்பித்த உடனே இந்த பக்கம் சுவிட்ச் இருக்குங்க. அது இங்கே சுவிட்ச் கொடுத்துருக்கோம், இதை காட்டிடுங்க. தண்ணி திறந்து விட்டதுக்கப்புறம் இந்த சுவிட்சை ஆன் பண்ணிங்கன்னா போதும். நம்ம தண்ணியினுடைய அளவை குறைச்சி வச்சோம்னா, தண்ணியினுடைய அளவை அப்படி குறைச்சிங்கன்னா ஆவி பறக்கிற அளவுக்கு ஃபுல் சூட்டில் வருங்க. அதாவது கையை வைக்க முடியாத அளவுக்கு அதிக அளவு சூட்டில் வரும். மிதமானது வேணும் அப்படின்னு சொன்னோம்னா இப்படி நம்ம நிறையா உள்ளே நம்ம இன்புட் தண்ணி கொடுக்குறது, தண்ணி இது வரைக்கும் தேங்கி இருக்குங்க. நம்ம இந்த குழாயில் வர்ற தண்ணியை வந்து திறந்து விட்டுறக்கூடாது, இது அப்படியே ஃபிக்ஸடாக மாட்டி இருக்கணுங்க. தண்ணி இது வழியாக ஃபுல்லாகி இதில் வழியாக தான் நிரம்பி வெளியே வருங்க. இதில் நிரம்பி இருக்கும் பொழுதே உள்ள ஹீட்டரில் சூடு ஆயிடுங்க. இப்போ தண்ணி, இப்போ வாட்டர் ஹீட்டரில் இப்போ தண்ணி நம்ம திறந்து விட்டுருக்குறோம். ஒரு வேளை டேங்கில் தண்ணி இல்லாத இப்போ பைப்பில் தண்ணி வரவே இல்லைன்னு வச்சுக்கோங்க ஹீட்டருக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால் ஆட்டோ கட் ஆஃப் ஆகிறதுக்கான வசதி இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேலே உள்ள ஹீட் ஆச்சுன்னு சொன்னால் இந்த ரெட் லைட் எரியுங்க. அதுக்கு அடுத்தது இந்த சுவிட்ச் வந்து நாப்பு வந்து மேலே தூக்கிக்குங்க. அதுவே தூக்கி கரண்ட்டு ஹீட் ஆகிறது ஆட்டோ கட் ஆயிரும். நம்ம திரும்பவும் அதை பயன்படுத்தணும்னா அதை கீழே அழுத்தி விடணுங்க அந்த சுவிட்சை. பார்த்தீங்கன்னா ரெட் லைட் எரியுதுங்களா? ரெட் லைட் எரிஞ்சு ஹீட் ஆகிறது இப்போ கட் ஆயிடுச்சுங்க. அதுவும் கட் ஆயிரும். திரும்பவும் நம்ம தண்ணி திறந்து விட்டோம்னா இந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணாலோ, இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப போடும்போது ஹீட் ஆகாதுங்க. ஏன்னா இது ரிலீஸ் ஆகிருக்கு, மேலே வந்து இது ரிலீஸ் ஆகிருக்குங்க. நம்ம ஒரு முறை இதை அழுத்தி விட்டோன்னு சொன்னால் அடுத்தது ஹீட் ஆக ஆரம்பிச்சிருங்க. இப்போ வந்து நம்ம சுவிட்சை போட்டு இந்த ரெட் லைட்லேயே தான் இருக்குங்க. இது திரும்ப இந்த க்ரீன் லைட் எரியணும்னா இதை நாம் அழுத்தி விடணுங்க.
அழுத்தி விட்டால் தான் ஹீட்டர் வந்து ஆன் ஆகுங்க. உள்ள பவர் சப்ளையே அப்போ தான் போகும். ஆக தண்ணி இல்லாமல் போனாலும் இது ஹீட்டர் வந்து பழுத்து போயிடாதுங்க. ஏன்னா அதுக்கு ஆஃப் ஆகிறதுக்கு ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்குறோம் எக்ஸ்ட்ரா. இந்த அட்வான்ஸ் மாடல் பார்த்திங்கன்னா மார்க்கெட் விலை 2200. நாம் சலுகையில் ரொம்ப சலுகை விலையில் கொடுக்குறோமுங்க. டீலர் விலைக்கே கொடுக்குறோம். நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா மற்றவங்கெல்லாம் விற்கும்பொழுது நம்ம குறைவான விலை வெளிப்படுத்த முடியாது. ஆனால் நிச்சயமாக வந்து உங்களுக்கு டீலர் விலையில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாங்க.